பொதுவாக வீசிங் இருக்கிறவங்களுக்கு ஜில்லுன்னு ஏதாவது சாப்பிட்டாலோ இல்லை குளிர்ந்த தண்ணியில் கை வச்சா கூட அவங்களுக்கு வந்து இருமல் வந்து அதிகமாக வந்துடும். அவங்க வந்து மூச்சு விடும்போது குறு குறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெஞ்சில் வந்து அந்த சளி தங்கி இருக்கிறதுனால அந்த மாதிரியான ஒரு சவுண்டு வந்து வந்துட்டுருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான மருந்து கருந்துளசி தான். அகத்தியர் வந்து தன்னுடைய அகத்தியர் குணவாடத்தில் இருமலோடு நெஞ்சில் இழுப்பு சுவாசம், கிருமி சலதோடம் கேவல், மருவ சளிருட்சை, சூளைவிடம் சன்னியிவை போக்கும் தளிராய் கருந்துளசி தான் அப்படின்னு சொல்லி அழகா சொல்லியிருக்கிறாரு. இந்த பாடல் வரிகள் இருக்கிற மாதிரி இருமல்னால வரக்கூடிய நெஞ்சில் இருக்கக்கூடிய வலி, அப்புறமா வந்து இருமி நிறைய பேருக்கு அடிவயிற்று வலி இருக்கும், அப்புறமா வந்து ஜலதோஷம், மூக்கில் வந்து நீர் பாயிறது, இந்த மாதிரியான எல்லா தொந்தரவுகளுக்கும் கருந்துளசி அருமையான மருந்து. நல்லா வந்து வீசிங் இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா கருந்துளசி சாறு எடுத்து அது கூட கொஞ்சம் வால்மிளகு சேர்த்து தேனோட மிக்ஸ் பண்ணி தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கும்போது இந்த வீசிங் ப்ராப்ளம் வந்து குறைய ஆரம்பிக்கும். எப்பொழுதுமே இவங்க வந்து சூடாக வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது.